ஹாய் மை ஃபேமிலிஸ், இன்றைக்கி கிட்ஸ் பாக்ஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக உருளைக்கிழங்கு சாதம் பொட்டேட்டோ ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்சோன்னே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா தண்ணி எதுவுமே தெளிக்க வேணாம், எண்ணெயிலேயே நல்லா வணங்கட்டும். சிம்மில் வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் நான் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை மிளகாய்த்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி நல்லா ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துருங்க. நல்லா ஏன்னா பொடியாக கட் பண்ணனால. அதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்ச சாதத்தை இதில் போட்டு கிளறி விட்டு இறக்கி லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து பாருங்கள். அவங்க நீங்கள் கொடுத்த சாப்பாடு திருப்பி வீட்டுக்கு வருதேன்னு கவலையே பட வேணாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், எல்லாத்தையும் சாப்பிட்டு நாளைக்கு இதே மாதிரி வேணும்னு கேட்பாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார்